தற்போது கிடைத்துள்ள ஒரு முக்கிய செய்தி. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த 29ஆம் திகதி தவறான முடிவெடுத்த மாணவி டில்சி அம்சிகாவிற்கு நீதி கோரி கொழும்பில் இன்று மாபெரும் கண்டன போராட்டம் ஒன்று நடைபெற்றது. குறித்த போராட்ட பேரணி பம்பலப்பிட்டி ராமநாதன் மத்திய கல்லூரியின் முன்னிலையில் தொடங்கி கொட்டாஞ்சேனை வரை செல்ல உள்ளது. டில்சி அம்சிகாவின் மரணத்திற்கு நீதி கோரி இடம்பெறும் பெற்றோரின் ஆர்ப்பாட்டத்திற்கு நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ள போலீசார் தயாராகி உள்ளனர்.